நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 190 லிட்டர் காட்ரேஜ் ஃப்ரிட்ஜில் வந்து உங்களுக்கு கண்டென்சர் காயில் கட் ஆயிருச்சு. இந்த கண்டென்சர் காயில் கட் ஆனனால ஃப்ரிட்ஜில் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வந்துச்சு, அந்த பிரச்சனையை எப்படி நாங்கள் சால்வ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தெளிவான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்கு பேக் சைடில் வந்து கண்டென்சர் காயில்னு ஒரு காயில் இருக்கும். இந்த கண்டென்சர் காயில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், மேலே ஏதோ வெயிட் வச்சுருக்காங்க. அந்த வெயிட் வந்து தவறி விழுந்ததில் அந்த கண்டென்சர் காயில் கட் ஆயிடுச்சு. அந்த கண்டென்சர் காயில் கட் ஆனதுனால இந்த ஃப்ரிட்ஜில் வந்து 600A கேஸ் இருக்குது. அந்த கேஸ் ஃபுல்லாகவே வெளியே போயிடுச்சு. அப்படி வெளியே போனனால உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜு வந்து கூலிங்கே சுத்தமாக நிற்கலை. இதுதான் இங்கே வந்து பிரச்சனை. இந்த கண்டென்சர் காயிலை வந்து நம்ம மறுபடியும் ரீஒர்க் பண்ணி சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது முடியாது. ஏன்னா அந்த கண்டென்சர் காயிலெலாம் கட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் வந்து பற்ற வச்சு ரிட்டன் அதே பர்ஃபார்மன்ஸ் மறுபடியும் பண்ண வைக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம அந்த கண்டென்சர் காயிலை வந்து கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். இப்போ கண்டென்சர் காயில் சேஞ்ச் பண்ணுற அப்படின்னா கூடவே வந்து இந்த ஜெல் ஃபில்ட்ரு, கேட்பரி எல்லாத்தையுமே நீங்கள் டோட்டலாக மாற்றி தான் ஆகணும். இங்கே இன்னொரு ப்ராப்ளம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டென்சர் காயில் கட் ஆனது தெரியாமல் கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜை வந்து ஆன் பண்ணியே வச்சுருந்துருக்காங்க. இப்போ ஆன் பண்ணி வச்சனால என்ன ஆயிடுச்சுன்னா கம்ப்ரஸரும் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து சின்ன கண்டென்சர் காயில் மட்டும் மாற்றினா போதுன்ற மாதிரி இருக்கிற ப்ராப்ளத்தை அவங்க ஆஃப் பண்ணி வைக்காமல் விட்டதுனால கம்ப்ரஸருமே உங்களுக்கு வந்து அவுட் ஆயிடுச்சு. ஸோ இங்கே கண்டென்சர் காயில் சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டென்சர் காயில் வந்து எப்படி அப்படின்னா இதுக்கு ஆல்ரெடி எத்தனை பெண்டு, அதாவது பெண்டு கணக்கில் தான் கண்டென்சர் காயில் வந்து சேஞ்ச் பண்ணுவோம். இப்போ வந்து இங்கே 8 பெண்டு இருக்குது, 10 பெண்டு இருக்குது, 12 பெண்டு அப்படி இருக்குன்னா எத்தனை பெண்டு இருக்கோ அந்தளவுக்கு பெண்டு இருக்க அதே சேம் சைஸ் கண்டென்சர் காயிலை வந்து நம்ம வாங்கி பற்ற வச்சு கம்ப்ரஸரோட ஜாயின் பண்ணி எல்லா ஒர்க்கும் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். கண்டென்சர் காயில் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கண்டென்சர் காயில் அப்படிங்கிறது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து கண்டென்சேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ரேஷன் வந்து நடக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு மெட்டீரியல் தான் வந்து உங்களுக்கு கண்டென்சர் காயில். இந்த கண்டென்சர் காயில் என்ன ஆகும் அப்படின்னா, கம்ப்ரஸர் வந்து ப்ரெஷர் வழியாக கம்ப்ரஸர் வந்து கேஸை தள்ளுறப்ப இந்த கண்டென்சர் காயில் வழியாக வர்றப்ப கண்டென்சேஷன் ஃபுல்லாக நடக்கும். கண்டென்சேஷன் நடக்கப்போ பார்த்தீங்கன்னா கண்டென்சர் காயில் வந்து ஓவர் ஹீட் ஆகி இங்கே வந்து லிக்விடாக இருக்கிற கேஸ் வந்து வார்ம் ஆகி உங்களுக்கு கேப்லர் வழியாக போய் அதே மாதிரி ஃப்ரீசர் பாக்ஸ்குள்ளே போகிறப்போ உங்களுக்கு அந்த கூலிங் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். சப்போஸ் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்லேருந்து அந்த கூலிங்கோட அந்த கேஸோட ப்ரெஷர் வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னா ரிட்டன் மறுபடியும் கம்ப்ரஸருக்கு வந்துடும். இந்த ஆப்ரேஷன் மூலம் தான் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து ரன் ஆகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்சர் காயில் கட் ஆனதுனால கஸ்டமர் வந்து அந்த ஒரு சின்ன விஷயத்தை கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. சரி கட் ஆயிடுச்சு, இங்கேயே சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லி பெருசாக எடுத்துக்காமல் விட்டுட்டாங்க. அது ஒன் டே ஃபுல்லாக ஓடுனனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கம்ப்ரஸருக்கு உள்ளே இருக்கிற கம்ப்ரஸர் ஆயில் வந்து ஓவராக ஹீட் ஆகி உள்ளே வந்து ஷார்ட் ஆகி கம்ப்ரஸரும் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இங்கே வந்து கம்ப்ரஸரும் சேஞ்ச் பண்ணணும், அதே மாதிரி கண்டென்சர் காயிலும் சேஞ்ச் பண்ணணும். கண்டென்சர் காயில் வந்து நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி கண்டென்சர் காயில் வாங்கி நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். கண்டென்சர் காயில் மாற்றுறோம் அப்படின்னா கூடவே வந்து சிலிக்கா ஜெல் ஃபில்ட்ருமே மாற்றணும். ஏன் அப்படி சிலிக்கா ஜெல் ஃபில்ட்ரு மாற்றணும் அப்படின்னா, பழைய வீடியோவில் நாங்கள் சொல்லியிருப்போம், சிலிக்கா ஜெல் ஃபில்டரில் வந்து ஆயில் வந்து சோக் ஆகும். ஸோ இதை நம்ம ஜெல் ஃபில்டர் நம்ம மாற்றாமல் மறுபடியும் பழைய ஜெல் ஃபில்டரே வச்சு நம்ம மறுபடியும் ப்ரெஷர் போட்டு கேஸ் ஏற்றணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பர்ஃபார்மன்ஸும் கிடைக்காது. அதே மாதிரி கேப்லரியில் போய் உங்களுக்கு வந்து கேஸ் அடைச்சிக்கும் அப்படின்னு சொல்லி முன்னாடியே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். இங்கே வந்து நம்ம இது வந்து எல்லாத்துக்குமே ஃப்ளார் போடுறோம். ஃப்ளார் அப்படிங்கிறது வந்து இதோட பைப்போட சைஸ் எல்லாம் சின்னதாக இருக்கும். நம்ம அந்த பைப்பு சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த எக்ஸ்ட்ரா பைப்புக்கு எல்லாத்தையுமே வந்து ஃபின்ச் பண்ணி ரெடி பண்ணி நம்ம அட்டாச் பண்ணி வெல்டு பண்ணுறோம். அப்படி வெல்டு பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக லீக்கேஜ் இல்லாமல், கரெக்டாக எப்பயும் பழைய வீடியோவில் சொல்கிற மாதிரி கரெக்டாக லீக்கேஜ் இல்லாமல் நீட்டாக பற்ற வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கேஸ் லீக்குங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டு எப்போயுமே வராது. இப்போ கேஸ் லீக் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு என்னென்னா ரிட்டன் ஒரே ஆப்ஷனை மறுபடியும் அதே ஆப்ரேஷனை வந்து ரிட்டன் மறுபடியும் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எப்படி ஃபஸ்ட்லேருந்து நம்ம ஒவ்வொரு ஜாயிண்ட்டுலாம் பற்ற வச்சு வேக்கம் போட்டு ப்ரெஷர் போட்டு எல்லா லீக்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு கேஸ் ஏற்றுறோம் அப்படின்னா அதே பிரச்சனையே இந்த மாதிரி கேஸ் லீக் ஆயிடுச்சு அப்படின்னா ரிட்டன் அதே வேலையை மறுபடியும் செய்யணும். அப்படி செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செய்ய வேண்டிய டைமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இழுக்கும். அதே மாதிரி கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக மாட்டாங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு டைம் கரெக்டாக ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா
லாங் லைஃபாக ரொம்ப நாள் ஓடும். ஸோ அது அடிக்கடி கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா கஸ்டமரும் நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது. அதே மாதிரி நமக்கும் வந்து அது ரெடி பண்ணுறதுக்காகிற செலவும் அதிகமாகும். ப்ளஸ் நம்ம ஏற்றின கேஸு, அதுக்காக செலவு பண்ண டைமிங்கு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இங்கே வந்து வெல்ட் அடிக்கிறப்ப ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் வெல்ட் அடிக்கிறப்ப எவ்வளோக்கு எவ்வளோ நுணுக்கமாக வெல்ட் அடிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நுணுக்கமாகவும் கரெக்டாகவும் நம்ம வெல்ட் அடிச்சிட்டோம் அப்படின்னா ரிட்டன் வந்து கேஸ் லீக்குங்கிற கம்ப்ளைண்ட் வந்து வராது. அப்போ தான் நம்ம இந்த கேஸ் லீக்கை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் வேக்கம் போட்டோம் அப்படின்னாவே வேக்கம் பம்பில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரிட்டன் வந்து காற்று வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கேஸ் லீக் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதை வச்சு நம்ம ஈஸியாக கேஸ் லீக் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மறுபடியும் ரீவெல்டிங் அடித்து கூட அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஆனால் இங்கே அந்த மாதிரி நம்ம கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரக்கூடாது அப்படின்னா அதே மாதிரி நம்ம இப்போ சிலிக்கா ஜெல் ஃபில்டர் இதெல்லாம் பற்ற வைக்கிறப்ப மேக்ஸிமம் அந்த பழைய வீடியோவில் சொல்ல மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ளெக்ஸு அந்த மாதிரி யூஸ் பண்ணி நீட்டாக பற்ற வச்சிங்க அப்படின்னா 2 மெட்டீரியல் ஒட்டுற இடத்துல கண்டிப்பாக ஃப்ளெக்ஸு அந்த மாதிரி மெட்டீரியல் போட்டு யூஸ் பண்ணி நம்ம வெல்டு அடித்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வெல்டு வந்து பியூராக கரெக்டாக நிற்கும். இல்லை அப்படின்னா வெல்டும் ஒழுங்காக நிற்காது. ரொம்ப நேரம் உங்களுக்கு ஹீட் பண்ணினாலும் உங்களுக்கு வந்து அந்த வெல்டு கரெக்டாக வந்து ஜாயிண்ட் வந்து நிற்காது. ஸோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக பார்த்து வெல்டு அடிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வேலை பார்க்குறது ரொம்பவே ஈஸி. இங்கே பார்த்தீங்க இல்லைனா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து கம்ப்ரஸரும் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி வெல்டில் எல்லாமே அடித்து ஒரு டைம் வேக்கம் போட்டு நம்ம ரிட்டன் ஒரு தடவை கம்ப்ரஸரை நம்ம ஆன் பண்ணி பார்த்தோம். சப்போஸ் பை த லக் வந்து கம்ப்ரஸர் ஒர்க் ஆச்சு அப்படின்னா கம்ப்ரஸர் வந்து நம்ம ரிட்டன் மாற்றணுன்ற கட்டாயம் கிடையாது. சரி, அதுக்காக ஒரு டைம் நம்ம வேக்கம் போட்டு உள்ளே எதுவும் சோக் ஆயிருந்துச்சு அப்படின்னா ரிட்டன் வேக்கம் போட்டு நம்ம கம்ப்ரஸரை ஓட வச்சு பார்ப்போம். பை த லக் கம்ப்ரஸர் ஓடிச்சு அப்படின்னா கஸ்டமருக்கு ஒரு சேவ் தான். அந்த கம்ப்ரஸர் மாற்றுற செலவு வந்து ரொம்ப கம்மி. இங்கே நம்ம அது எல்லாம் பண்ணி பார்த்துட்டோம். இங்கே வந்து கம்ப்ரஸர் வந்து ஃபுல்லாக அவுட் ஆயிடுச்சு. இப்போ கம்ப்ரஸர் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து கம்ப்ரஸரை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மீட்டரை வச்சு நம்ம கிளாம் மீட்டரை வச்சு செக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ கம்ப்ரஸர் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா 1லேருந்து 1.5 ஆம்ஸ் அளவு தான் வந்து உங்களுக்கு ஆம்ஸ்வே எடுக்கும். சப்போஸ் கம்ப்ரஸர் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா 3, 4, 5 அந்தளவுக்கு ஆம்ஸ் எடுத்து கம்ப்ரஸர் வந்து ரிலே வந்து கட் ஆக்கி விட்ரும். அந்த மாதிரி கட் ஆக்கிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்ப்ரஸர் அவுட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை வச்சு நீங்கள் வந்து கம்ப்ரஸர் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இங்கே வந்து ஃப்ரீசர் பாக்ஸில் சப்போஸ் யாராவது ஓட்டை போட்டாங்க அப்படின்னாலும் கூட அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்குள்ளேருந்து தண்ணி உள்ளே இறங்குச்சு அப்படின்னாலும் அந்த ரீசனாலும் வந்து கம்ப்ரஸர் போகும். அதே மாதிரி கேஸ் லீக் இருந்துச்சு அப்படின்னா சுத்தமாகவே கேஸ் இல்லாமல் எம்டி கம்ப்ரஸராக ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதனாலே உங்களுக்கு வந்து கம்ப்ரஸரு அதிகப்படி அவுட் ஆகும். ஸோ வந்து ஃப்ரிட்ஜில் ஏதாவது கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது கம்ப்ளைண்ட்டு நம்ம கஸ்டமர் சொல்கிறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி வைங்க. நாங்கள் வந்து பார்த்து என்னென்னு கண்டுபிடிச்சிட்றோம்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா பெரிய ப்ராப்ளம் வராமல் ஃப்ரிட்ஜை மேக்ஸிமம் சேவ் பண்ணிடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து ஃப்ரிட்ஜை ஓட்டியிருக்காங்க. சவுண்டு மட்டும் கேட்குது, உள்ளே கூலிங் வரல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்தோட இது தெரியலை, இது இப்படி தான் இருக்கும் அப்படின்றது தெரியாதனால அவங்களும் விட்டுட்டாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து கம்ப்ரஸர் அவுட் ஆயிடுச்சு. புது கம்ப்ரஸர் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். இங்கே வந்து 600 கேஸு, அதனால் காட்ரேஜில் வந்து 600 கேஸ் இருக்க சேம் கம்ப்ரஸர்லாம் மார்க்கெட்டில் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச காட்ரேஜில் மட்டும்தான் ஒரிஜினல் ஸ்பேர் ஃபுல்லாகவே சேம் ஸ்பேர் அப்படியே கிடைக்கும். மற்ற இதில்னா கூட செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டியெல்லாம் வரும். பார்த்து தான் நம்ம ஃபஸ்ட் குவாலிட்டி வாங்கணும். ஆனால் இங்கே காட்ரேஜை பொறுத்த வரைக்கும் எந்த மெட்டீரியலாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி கிடைக்கும். ஸோ அதே சேம் கம்ப்ரஸர் நம்ம அதே 600 அதே கேஸ் இருக்குது அதே கம்ப்ரஸர் வாங்கி சேம் கம்ப்ரஸர் வாங்கி நம்ம பற்ற வைக்கிறோம். அதே மாதிரி பற்ற வைக்கிறப்ப கரெக்டாக சரக்குகள்லாம் கரெக்டாக வச்சு நீட்டாக வந்து வெல்டிங் ராடில் வச்சு கரெக்டான டெம்பரேச்சரில் வச்சு நம்ம நீட்டாக வெல்ட் அடித்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் வந்து அந்த கேஸ் லீக்கு அந்த பிரச்சனை எதுவுமே வராது. அதுதான் நம்ம ஃப்ரிட்ஜில் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஏன்னா கம்ப்ரஸர் மாற்றுறோம், கண்டென்சர் மாற்றுறோம், ஃப்ரீசர் பாக்ஸ் இதெல்லாம் மாற்றுறோம் அப்படின்னா பற்ற வைக்கிற இடத்துல கரெக்டாக பற்ற வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வந்து அவ்வளோ ஈஸியாக வராது. அதை விட்டு நம்ம ஏனோ தானோ அப்படின்னு பற்ற வச்சோம் அப்படின்னா அதுக்காக செயல்படுற நேரமும் அதுக்காக நம்ம செலவிடுற நேரம் வந்து கண்டிப்பாக வேஸ்ட்டாக தான் போகும். ஏன்னா மற்ற சர்வீஸ் பண்ணுறதை காட்டிலும் ஏசி, வாஷிங் மிஷினு, ஆர்ஓ இதை காட்டிலும் ஃப்ரிட்ஜு சர்வீஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஒரு அதிகப்படியான டைம் எடுத்து தான் உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளத்தெல்லாம் நம்ம சால்வ் பண்ணவே முடியும். அதுவும் இல்லாமல் நம்ம ப்ராப்பராக ஒர்க்கு தெரிஞ்ச 100% அதில் பற்றி 100% அனுபவம் இருந்தால் மட்டும்தான் ஃப்ரிட்ஜ் வேலை நம்ம பார்க்கணும். சும்மா தெரியாமல் அரைகுறையாக வேலை பார்த்தோம் அப்படின்னா கஸ்டமர்கிட்டையும் நமக்கு நல்ல பேர் கிடைக்காது. அதே மாதிரி ப்ராப்ளமும் நமக்கு சால்வ் ஆகாது.
இங்கே வந்து கம்ப்ரஸர்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. ப்ரெஷர் போட்டு பார்த்தாச்சு. ப்ரெஷரில் எங்கேயுமே லீக் ஆகலை. கண்டென்சர் காயில் எங்கேயுமே லீக் எதுவும் இல்லை. அதே மாதிரி வேக்கம் போட்டோம். வேக்கம் போட்டு 0க்கு மைனஸ் கம்மியாயிருச்சு. வேக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் கம்ப்ரஸர் ஆன் பண்ணி கேஸ் சார்ஜிங் பண்ணுறோம். 600 கேஸ் அப்படின்னா ரொம்பவே கம்மியான பவுண்டு தான் ஏற்றணும். இப்போ 134 கேஸ் மாதிரி ஃபுல்லாகலாம் 150 கிராம் 200 கிராம்லாம் ஏற்றக்கூடாது. இதெல்லாம் அதிகபட்சம் 8 6 அந்த அளவுக்கு பவுண்டு ஏற்றினீங்கனாவே உங்களுக்கு வந்து ஃபுல் கூலிங் வரும். இப்போ இதில் நம்ம 134ல் ஏற்றுற மாதிரி 12 பவுண்டு 14 பவுண்டுலாம் ஏற்றுனீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு உள்ள கூலிங் அந்தளவுக்கு வராது. 600 பொறுத்த வரைக்கும் அடிக்கடி கேஸ் வந்து சோக் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லா வேக்கம் போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ வேக்கம் போட்டு கரெக்டாக லீக்கெல்லாம் சரி பண்ணிவிட்டு நம்ம பற்ற வச்சு கேஸ் சார்ஜிங் பண்ணோம்னா வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். நம்ம வேக்கம் அதை மாதிரி போடாமல் நம்ம ஏற்றினோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரீகம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வந்த வேலை மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சு. உள்ளே எல்லாமே நல்லா கூலிங் வர ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி ஃப்ரிட்ஜ் சம்மந்தப்பட்ட எல்லா ஒர்க்குமே நாங்கள் பார்ப்போம். ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு அப்படின்னாலும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்ம கொடுத்துருக்கோம். மறக்காமல் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா